அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி என்ன முக்கிய செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான காரணத்திற்காக தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்துள்ளதாக சொல்லப்படுறாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளில் இன்னும் வெள்ளம் வடியாத காரணத்தினால் பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பட்சத்தில் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்கிழக்கு வங்கடல் மற்றும் அதனையொட்டியுள்ள அந்தமான் கடல் பகுதியில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வும் சொல்லப்பட்டாங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை மாறக்கூடும் என கூறப்பட்டது. அதே போன்று தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதாவது நாளை நாட்கள் முதல் அடுத்த 2 நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் மழையின் தாக்கம் குறைவாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் 20ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வும் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான மிதமாலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைந்துள்ளதன் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தான் தற்போது நிலவரப்படி எந்த பள்ளிக்கும் விடுமுறை விடப்படவில்லை. இதுக்கப்புறம் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டால் உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.